எங்களோட சேனலுக்கு உங்களை நாங்க வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா காத்து விசிற சேலஞ்ச் சேலஞ்ச் வீடியோ தான். பட் ஸ்னீசிங் சேலஞ்ச் அதாவது நான் மட்டும் தான் பண்ண போறேன். ஆக்சுவலா என்னோட ஃபர்ஸ்ட் சேனல்ல வந்து நான் ஒரு ஸ்னீசிங் சேலஞ்ச்னு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். பிகினர்ஸ் சேலஞ்ச். ஆக்சுவலா அந்த சேலஞ்ச் வீடியோ பண்ணிட்டு எனக்கு ஒரு 1 மந்த் கிட்ட காஃப் கோல்டு. ஸோ ஒரு 1 மந்த் வந்து அதோட ரிஃப்ளெக்ஷன் இருந்தது. இன்னைக்கு ஒருத்தவங்க ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா தான் சொன்னாங்க. அது தும்பலே வரல, நீ ஒண்ணும் பண்ணத்தால மூக்க சுத்தி வந்து தடை விட்டாலே போதும். லைட்டாக சில்லி பவுடர் வச்சு ஃபர்ஸ்ட் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்படியே மூக்கு தப்போ ஒழுக ஆரம்பிச்சுட்டு என் வீட்டில் வந்து சத்தம் போட்டாங்க, வேணாம் ஏற்கனவே வந்து ட்ரை பண்ணி உடம்பு செல்லாமல் ஆகிட்டு வேணாம் அப்படின்னு. இல்லை ட்ரை பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் ஃபன்னியாக வேறு இருக்குமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோவில் அதான் பார்க்க போகிறோம். ஸோ எதை வச்சு வந்து தும்மல் ட்ரை பண்ணுறோன்னா இன்னைக்கு இனி வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் மதியம் மீன் குழம்பு பண்ணும்போது மீன் ஃப்ரை பண்ணும்போது பயங்கர தும்மல். அந்த நம்ம சில்லி பவுடர் தான் வந்து பயங்கரமாக தும்மல் வந்தது. ஸோ சில்லி பவுடர் வச்சு லைட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸ்னீசிங் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ வாங்க அப்படியே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு யாருக்கெல்லாம் லக்கி டேன்னு சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு நான் எங்கள் வீட்டிலன்னு சொன்னால் நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், அப்புறம் 2வது ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், 3வது ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், 3 ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். உங்களெல்லாம் யார் இன்னைக்கு ஐஸ்கிரீம் சந்தோஷ் வந்து ஒரு ஐஸ்கிரீம் சேலஞ்ச் நீ கொடுத்துருந்தேன் சோனா. அதெல்லாம் நான் வந்து 200 ml ஒரு இவ்வளோ பெரிய டப்பா கொடுத்தாலே நான் சாப்பிடுவேன். உங்கள் சேலஞ்ச் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் 200 ml. ஆனால் அது வீடியோ எடுக்க ஞாபகமே இல்லை. ஸோ சாரி சந்தோஷ். இதை வச்சு நான் ஃபர்ஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு ட்ரை பண்ணுவோம். முதல்ல ஒன்றும் இல்லை, இது கூட நான் மூக்கில் தடவை ட்ரை பண்ணும்போது மூக்கில் தண்ணி வந்துட்டு ஆனால் தும்மல் வரல. இப்போ வந்து தும்மல் வருது. குதித்தேனே குஷியாகவே. மதியானம் குக் பண்ணும்போது மீன் ஃப்ரை பண்ண மீன் சோனல் டிஷு விசிறதுனால எனக்கு தும்மல் நிற்காம வருது. கிடையாது காமெடி நூறு தண்ணியும் வருது. போது இருக்கலாம். இதான் ஸ்னீசிங். மதியானம் நான் குக் பண்ணும்போது வந்து எக்ஸாஸ்ட் பண்ண போட்டு விட்டுட்டு அதை ஃப்ரை பண்ணும்போதே வந்து தும்மல் வந்து அத்தனை தும்மல் வந்துட்டு இருந்தது. மிளகாத்தூள் வந்து பயங்கர தும்மல் தரும். ஒரு லாஸ்ட் டைம் வந்து நான் வந்து பெப்பர் பவுடர் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். லாஸ்ட் வீடியோவில் லைட்டாக ஸ்மெல் பண்ணதுக்கு ஒரு 10 தும்மல் இருப்பேன்னா சொன்னாங்க. ஒரு 20 தும்மல் லைட்டாக அந்த மிளகா அப்படி மூக்கில் போட்டு விட்டுலான்னு நினைக்கிறேன். தும்பு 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 மூக்கில் தண்ணி வந்துட்டு சீக்கிரம் பக்கெட் எடுத்துருவாங்க. கமெண்ட்ல அங்கெல்லாம் இருக்கிறவங்க சீக்கிரம் பக்கெட் எடுத்துருவாங்க. மொக்க ஜோக் அடிக்கிறா. அகீன் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இருக்கிறப்ப அவனுக்கு தும்பல் என்ன சளியை பிடிச்சிடும். அந்த ஸ்மெல் வந்து நீ வேணா சொன்ன அப்படி அது ஃபுல்லா அடேப்பா சத்தியமா முடியல, எரியுது மூக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் ஸ்மெல் பண்ணும்போது தான் வரும் போல் இருக்கு. அகைன் ஸ்மெல் பண்ண வந்து இந்த தும்மல் வரல. இதை வந்து ட்ரை பண்ணலாம் சோனா குட்டி. நீங்கள் சோனா குட்டிகிட்ட சொல்லும்போது நீ மோந்து பார்த்தா வராதுமா எடுத்து மூக்குக்குள்ளே போட்டுக்கோ அப்படின்ற மொத்தமாக என்னை சோழி முடிக்கிறதுக்கு வந்து சோனா குட்டி பிளான் பண்ணுது. பச்சை மிளகாவை சாப்பிடுன்னு சந்தோஷம் சொல்கிறா. எங்கள் சோனா குட்டி மிளகா பொடி எடுத்து மூக்குள்ளே போட்டுக்கலன்றா. என்னை வந்து சோழி முடிக்கணும்னு முடிவு பண்ணி. பட் இப்போ ஸ்மெல் பண்ணால் வந்து அந்த இல்லை ஏறுது, நெடி ஏறல. சோனா குட்டி நீ விசுறதுனால தான் அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது போட்டுக்க சொன்ன குட்டி. அப்போ என்ன ஏசி மாதிரியே விசுறது? போதும் போதும் போதும்.
ஏற்கு வேற செய்யுது ஃபேன் இல்லைன்னொடனே. நான் எடுத்துட்டு வந்துட்டேன் போனேன். என்னது மிளகா வீடியோலயே என் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆறு ஓடிட்டு இருந்துச்சு. அதனால அந்த சேலஞ்சில் வந்து அது சில்லி டேஸ்டிங் சேலஞ்சான்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. நான் அதுலேருந்து வின் பண்ணிட்டேன். அதனால நான் சில்லி சாப்பிடல. பட் இன்னொரு நாள் வந்து ஒரு 20 எத்தனை சில்லி சாப்பிட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் வீடியோ வந்து நான் அதில் இருக்கவே மாட்டேன். எங்கள் சோனாக்குட்டி வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ற சேலஞ்சுக்கே வரமாட்டேன் நான். இல்லைனா இன்னைக்கு வெஜிடபிள் ஈட்டிங் சேலஞ்ச் தான் இருந்திருக்கும். ரொம்ப பேசாத தும்முமா. இந்த மூக்குப்பொடி போடுவாங்க கேள்வி உனக்கு சோனாக்குட்டிக்கு தெரியாது. மூக்குப்பொடி போட்டால் தும்பல் வரும். அது வந்து நிறைய பெரியவங்க போடுவாங்க. அத்தை மாமா அவங்கலாம் போடுவாங்க. அந்த ரேஞ்சுக்கு இது இல்லை. காந்துது இந்த ஓரெல்லாம் காந்துது. அந்த வாயில போட்டு காத்து பட்டவனையே காந்துதுன்னு நினைக்கிறேன். நேற்று பச்சை நீங்க நோட்டீஸ் பண்ணிருந்தீங்களா? நேற்று பச்சை மிளகா வீடியோவில் நான் ரிவர்ஸாக பண்ணிருந்தேன். என்னன்னா எங்கள் அக்கா இன்னொரு கேள்வி இருக்கு. நானே அதில் எங்கள் அம்மா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா சாப்பிடாம இருக்கும். என் ரியாக்ஷன் நான் சொல்கிறேன். ஆனால் என் மூக்கில் தண்ணி இருந்துச்சுப்பா. நான் தும்மல் மட்டும் வரல. மூக்கில் தண்ணி வந்துருச்சு. ப்ளஸ் இந்த சின்னலாம் காந்துது. அந்த காற்று பட்டோடனே சொன்ன குட்டி காந்துதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக இந்த தும்மல் வர மாதிரியும் வராத மாதிரியும் ஒரு ஃபீல் இருக்கு. அது கொடுமையான ஃபீல். ஒன்று வந்துடணும் இல்லை குழந்தைங்க அப்படின்ட்டு ரியாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் குழந்தைங்கள ஏதாவது குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா தெரியும். தும்மல் வர மாதிரி வந்துட்டு குழந்தைங்க அப்படின்னு சைலண்ட் ஆகிடும். அந்த மாதிரி இப்போ எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படி போய் தும்மல் வராத மாதிரி இருக்கு. இந்த மிளகாத்தூள் இது ஒரு எஃபெக்டிவாக ஆச்சி மிளகாத்தூள் காரம் தான் இல்லை ஒன்றும் இல்லை. மதியம் பயங்கர நெடியாக இருந்தது. தயவு செஞ்சு பார்த்துட்டு மிளகாத்தூள்ல ட்ரை பண்ணாதீங்க. வேற இதில் ட்ரை பண்ணுங்க, அதில் ட்ரை பண்ணுங்க. தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. எனக்கு வந்து இதுவே வந்து மண்டல ஆச்சி மிளகாத்தூள் பூச்சிக்கிட்ட கூட ஒர்க் அவுட் ஆகல. உண்மையிலே வரல சொன்ன குட்டி. எனக்கு வேர்த்து தான் ஊற்று. எவ்வளோ ஸ்மெல் பண்ணாலும் வந்து தும்மல் வர மாட்டேங்குது. நீ மூக்கில் தடவி மூக்குக்குள்ளே எடுத்து கொட கூடன்னு போட்டு சோனாக்குட்டி மூக்கில் கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணி விட்ருவோங்க. மண்டை தனியாக வந்துடும். யார்கிட்ட வந்து யாருன்னா பேசுகிறேன். எனக்கு வந்து தும்மல் வரல. அதுக்கு பதிலா காந்தது இந்த ஓரம்லாம். சேலஞ்ச் இதோட விட்டுடலாமா? 5 தும்மல் ஸ்டாப் பண்ணிட்டு வண்டே போறேன். சோனாக்குட்டிக்கு கண்டினியூஸாக 10 தும்மலுமா. அப்படின்தா எங்க அம்மா வெறும் ரியாக்ஷன் மட்டும் தான் இருக்கு. ரியாக்ஷன் ஒன்று அது மட்டும் தான் கொடுக்குறியம்மா. தும்மல் வந்து பாடு இல்லையா? தும்மல் வரவே மாட்டேங்குது. எவ்வளோ காசு? எவ்வளோ காசு? இவ்வளோ மணி தும்மல் வருதா? வர மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. பட் வர மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அழகாய் மலர்வது போயிரவது காதலை கண்டினியூஸா 10 ட்ரை பண்ணி பார்க்கலாம். 2 அவ்வளோதான். என்னடா இது ஸ்டாப் ஆயிட்டு. 3 4 மூக்குல தண்ணி வந்துட்டு. ஆமா 14 தும்மல் வந்து தும்மியாச்சா
நிக்கல, அடுத்து கண்டினியூ வருது. இதோட நம்ம இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாமா? 15 16 வரமா அது நீ தும்மிடுது போ. 17 இன்னும் 19 20 20 வந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடலாம். இது மேலே நல்ல முள்ள கொள்ளுது, முள்ள போல பழகுது. எங்க அம்மா பேசுறோம், நீங்க தும்மிட்டது போதும் வா வழியில அப்படின்னு. 18 19 இன்னொன்னு 20 க்ளோஸ் பண்ணிடலாம். 20 தும்மல் வரல சொன்னா குட்டி வர வச்சு மூக்கு தான் வந்து ஒழுகுது. இதுக்கு மேலே வந்து நான் வந்து ட்ரை பண்ணேன்னா என் ஹஸ்பண்ட் வந்து கவத்தை வந்து ஓட அடிப்பாங்க. அப்புறமா இருமல் வந்துச்சு, உடம்பு சொல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு நீ தொலை பண்ணாத அப்படின்றாங்க. ஸோ இதோட நீ ஸ்னீசிங் வந்து நான் கவர் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே வந்து மூக்கு ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. எனிவேஸ் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு வந்து வியூஸ் பார்க்குறவங்க வந்து அது டைமில் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பெல் பட்டனாமா சாரிம்மா லைக் பட்டன்மா. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டேன். இதை விட கஷ்டம்லாம் நிறைய பேர் படுறாங்க. பட் இன்னைக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மூக்கு ஒழுகுது. சரி பார்க்குறவங்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 1000 தொட்டுட்டல போதும் உனக்கு சப்ஸ்கிரைபர் தான். நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், சரி பார்க்குற நீங்களாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபோனை பிடிங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லார் ஃபோனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரோட ஃபோனையும் நாங்கள் வந்து பிடிங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி என்னோட 1000 சப்ஸ்கிரைபர்ஸும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேர் தான் பிடிங்கி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் எனக்கு தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுற ஒரு 5 6 10 கமெண்ட் வருதுன்னா அந்த 10 பேரை லைக் பண்ண மாட்டீங்களா? அதுதான் எங்களுக்கு டவுட். என்னம்மா பாக்குறீங்க லைக் பண்ண மாட்டீங்க, என்ன விஷயம்? என்ன குறைபாடு இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் முக்கியம் பிகிலே, கப்பு முக்கியம் மாதிரி லைக்கும் முக்கியம், சப்ஸ்கிரைபும் முக்கியம். அதை பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தீபக் உன்னோட வெஜிடபிள் சேலஞ்ச் வந்து சோனா குட்டி பண்ண மாட்டேன்றா. ஸோ கமெண்ட்ல அவளை கழுவி ஊற்று. வெஜிடபிள் நான் சாப்பிட முடியாது அப்படின்றா. அவள் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா நான் ட்ரை பண்ணிட்டா. நான் எல்லாத்தையும் சாப்பிடுவேன். எங்கள் அம்மா வெங்காயம் தக்காளி வாயில போட்டாலே வேண்டாம், குக் பண்ணும்போதே பாதி தக்காளி தின்றுவேன். அந்த மாதிரி எனக்கு ஏதாவது டஃப்பான வெஜிடபிள்ஸ் கூட. எங்கள் அம்மாவுக்கு என்ன சான்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா 3 மணி நேரம் வேகாத வெயில நிற்கணும். நான் ஆஃபீஸில் ஃபுல் டைம் ஏசியில் உட்காந்துனால ஓசியாக உட்காந்துட்டு வராங்க. அதனால கோயிலோட குடும்பம் அதனால வெயில நிற்கணுன்ற சேலஞ்ச் கொடுக்கணுன்ற. சரி ஓகே, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா என்ன பிடிக்கலன்றதை சொல்லுங்க. வீடியோவில் முடிச்சுன்னா இன்னொரு சேலஞ்ச் வீடியோவில் மீட் பண்ணுவோம். அண்ட் வந்து லைவ் வந்து 28 அன்னைக்கு காலையில ஈவினிங் நைட் வந்து 9:30 வரலான்னு இருக்கு. ஸோ தயவு செஞ்சு லைவ்ல வந்து 10-15 பேர் பார்த்தீங்க வந்துருங்க, லைவ் எல்லாரும் வந்துருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல வந்து சோனா 28 நைட் 9:30க்கு நாங்க லைவ் வருவோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் லைவ் எப்படி போடணும் எதுவுமே தெரியாம அது யூடியூப்ல தான் செக் பண்ணோம், போட்டுதான் லைவ் வந்து வரப்போறோம். லைவ் வர அன்னைக்கு உடம்பு இல்லாம ஆயிருமான்னு தெரியல. பாய் பாய், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நாங்க மீட் பண்றோம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.